2022 ஆண்டு ஏப்ரல் மாதம் டொரண்டோவில் 2 அந்நியர்களை சுட்டுக் கொன்ற ரிச்சர்ட் எட்வின் என்பவருக்கு 25 ஆண்டுகளுக்கு பரோலற்ற ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. செனகா கல்லூரியின் மாணவரான 21 வயதுடைய கார்த்திக் வாசுதேவ் மற்றும் எலிஜா மஹபாத் ஆகிய இருவர் எட்வினால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த கொலைகள் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டவை என்று நீதிபதி ஜேன் கெலி உறுதிப்படுத்தினார். கொலையாளிக்கு மனநல பாதிப்பு இருந்த போதிலும் தனது செயலின் தீய விளைவுகளை அவர் அறிந்திருந்தார் என்று கூறி அவரின் தண்டனையை குறைக்க நீதிபதி மறுத்துவிட்டார். கார்த்திக் வாசுதேவ் ஷெர்போன் ரயில் நிலையத்துக்கு அருகே வேலையில் இருந்து திரும்பிய போது கொல்லப்பட்டார். 2 நாட்களுக்கு பின்னர் எலிஜா இதே முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். தனது மகனுக்காக 4 ஆண்டுகள் காத்திருந்து நீதியை பெற்றுள்ளேன் என்று கார்த்திக்கின் தாயார் பூஜா கண்ணீருடன் தெரிவித்தார். எட்வின் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரிய போதிலும் எங்கள் மகனை பறித்த பின் இந்த மன்னிப்பினால் பயன் ஏதும் இல்லை என்று கார்த்திக்கின் தந்தை ஜிதேஷ் அதனை நிராகரித்தார்.